जानकीकान्तस्मरणम् जय जय राम राम हर हर नमः पार्वती तदये हर हर महासद्गुरुस्वामिनः जय सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै ॐ शान्ति शान्ति शान्तिः। श्रुति स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शंकरं लोकशंकरं यद्वत्क्रमानसरप्रतिलब्धजन्न भाष्यारविन्दमकरन्दरसंविबन्ति प्रत्याशमुन्मुखविनीतविनेयभृङ्गाः तान् भाष्यवित्तगुरून् प्रणमामि मूर्ध्ना। मार्गावर्तितपादुका पशुपतेरङ्गस्य कुच्छायते गण्डूषाम्बुनिषेचनं पुररिपो दिव्याभिषेकायते किञ्चित् भक्षितमांसशेषकबलम् नद्योपहारायते। भक्तिः किं न करोत्यहो वनचरः भक्तावतंसायते। अस्माकं भारतदेशस्य महिमा माहात्म्यं श्रेष्ठत्वं सर्वेषां जनानां संस्कृत्या भवति। सा संस्कृतिः अत्रैव पुरातनकालादारभ्य वर्तते। किन्तु संस्कृते एव आरम्भे वक्तव्यमिति मम काञ्ची महास्वामिनाम् आज्ञा। तत्रैव भगवतः अवताराः एवं ज्ञानिनां बहूनाम् अवताराः वर्तते। तत्परम्परायां धर्मः अत्र सुस्थिरः अनुष्ठीयमानः आसीत्। इदानीं कश्चन लोपः। अत एव स्मृतिषु सर्वत्र भूमौ विद्यमानाः सर्वेषु देशेषु विद्यमानाः जनाः भारतदेशे उत्पन्नस्य ज्ञानिनः सकाशादेव स्वचारित्रं शिक्षेयन् कथं जीवनं कर्तव्यम् इति चरित्रशिक्षणं भारतदेशादेव कर्तव्यम् इति उक्तम्। एतद्देशप्रसूतस्य सकाशाद् अग्रजन्मनः स्वं स्वं चरित्रं शिक्षेयन् पृथिव्यां सर्वमानवाः। तादृशमहिमवति अस्मिन् देशे भगवत्पादाचार्याः सार्धद्विसहस्रवत्सरेभ्यः पूर्वं कालट्याम् अवतारं लब्ध्वा सर्वत्रापि भारतदेशे कर्मभक्तिज्ञानानां प्रचारम् अकुर्वन्। तादृशप्रचारः यथा लुप्तः न भवेत् तथा कर्तुं काञ्च्यादिदेशेषु मठान् स्थापितवन्तः। तत्र परम्परायाम् अस्माकं मठे इदानीं सप्तषष्टितमाचार्याः अष्टषष्टितमाचार्यः चन्द्रशेखरेण सरस्वती श्रीपादः साक्षात् भगवदवतारभूताः आसन्। तेषां तपसा एव वेदधर्मशास्त्रादि अभिवृद्धिः इदानीमपि बहु वर्तते। तदनन्तरं जयन्तस्री श्रीपादाः विजयन्तस्री श्रीपादाश्च तदनुसारेण सर्वत्र अस्माकं भारतीयसंस्कृतेः वर्धनाय यत्नं कुर्वन्ति। ते ते भक्ताः तत्र तत्र वेदोक्तविषयान् अधिकृत्य वेदान्तविषयान् अधिकृत्य सत्सङ्गं प्रचालयन्ति। अत्रैव अस्मिन् सत्सङ्गे इदानीमेव मया आगम्यते बहुभिः अत्र तदा तदा बहवः विषयाः आध्यात्मिकाः विषयाः उच्यन्ते। मया अत्र शिवानन्दलहरीं स्वीकृत्य भक्तिज्ञानसमावेशः प्रतिपादनीयः इति इदानीं चिन्त्यते। எல்லாவிதமான ஜந்துக்கள்லையும் மனித ஜென்மா ரொம்ப சிறந்ததுன்னு எல்லா ஊர்லேயும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஜந்துனா மர ஜென்ம துர்லபம்,
மகாபிரபு அவர் தான் சொன்னார், மனித பிறவியினுடைய எய்ம் என்ன? அது சம்ஸ்கிருத்தில் பேசியிருக்கார். மறுபடியும் பிறப்பில்லாமல் இருப்பதற்கான மோட்சத்தை அடையும் லட்சியம் இருந்தால் அதுதான் மனித ஜென்மாவினுடைய வாஸ்தவமான பிரயோஜனம். மற்ற ஜந்துக்கள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு அல்டிமேட்டான மோட்சம்னு சொல்லக்கூடிய மறுபிறவி இல்லாத நிலை வர முடியாது. அபுனர்பவா மோக்ஷா அப்படின்றது என்ன? பகவத் அதை சொல்றால் புனரபி ஜனனம், புனரபி மரணம், புனரபி ஜனனி கட்டரே சயனம், இஹ சம்சாரே பகு துஸ்தாரே கிருபையா பாரே பாஹி முராரேன்னு கேட்டிருக்க. அந்த ஒரு கஜகோவிந்தத்திலேயே உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் அதாவது நம்ம தெரிஞ்சுட்டு எப்படி இருந்தா முன்னுக்கு வரலாமோ அவ்வளவு சொல்லிருக்காரு கர்ம பக்தி ஞானம். அது வந்து எம்எஸ் சுப்புலட்சுமி விஷ்ணு சாஸ்திரநாமத்தோட பஜகோவிந்த சேர்த்து பாடியிருக்கிறது. நம்ம சி ராஜகோபால் ஆச்சாரியம் கர்மா பக்தி அண்ட் ஞானம் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல சொல்றதுன்னு விஷயங்கள் சொல்லிருக்காரு. அது பேர் நிறைய. அதனால அந்த பகவத்பாதாவுடைய கிரந்தங்கள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணுவோமையானால் இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ்பெஷலி இப்போ யுவகாலா இருக்க வாலிபத்துல இருந்து டெக்னாலஜி டெவலப் ஆகி இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஆன்மீக விஷயம் தார்மீக விஷயங்கள்லாம் எதுக்குங்கிற நிலைமை ஏற்பட்டதான நிலைமையில இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சாரம் தேவையா இருக்கு. ஸ்பிரிச்சுவாலிட்டியும் அதே போல நம்முடைய மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல இருக்கக்கூடிய எண்ணங்களும் சயின்டிபிக்கா டெவலப் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி வேணும் வேண்டாம் அப்படிங்கிற நிலைமை இருக்கிறதுனால இப்போ இது மாதிரி சிக்னிபிகன்ஸும் இது இல்லைன்னா இது இம்பேலன்ஸ்ல எங்க போகுங்கிறதையும் கூடியிருக்கும் புரிஞ்சுருக்கும். ரொம்ப நாள் மேடி பார்த்தீங்கன்னா ஆன்மீக லயம் போறோம் இதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு பெரிய பெரிய ரிஷிகள் எல்லாம் சயின்டிஸ்டை விட கெட்டிக்காரர்களா இருந்தும் பலவிதமான கண்டுபிடிப்புகளை கொடுக்கல. ஆனா நம்ம வேத சாஸ்திரங்கள் கலைகள்லாம் பார்த்தீங்கன்னா விமானம் பண்றதுலேருந்து ஆரம்பிச்சு வைத்தியத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லா விதமான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுடைய ஒரு பிரான்சஸ் எல்லாம் கூட அதுக்கு வேண்டிய ரெஃபரன்ஸ் இருந்திருக்கு. ஆனா இந்த வெளி விஷயங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதுலேயே சர்ச் அண்ட் ரிசர்ச் எல்லாம் பண்றதுங்கிறது குறைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் இருக்கலாம்னா இதை ரொம்ப போனோமையானால் அப்புறம் உள்பங்கம் ரொம்ப போயிடும், இம்பேலன்ஸ் வரும்னு நினைச்சிருக்கான்னு எனக்கு தோன்றது. ரெண்டையும் பேலன்ஸ்டாக கொண்டு போகணுங்கிறது தான் ஓரளவுக்கு நம்ம எல்லா சாஸ்திரங்கள்லேருந்தும் தெரியும். அர்த்த காமங்கள்னு சொல்லக்கூடிய பொருளையும் உலக இன்பத்தையும் கம்ப்ளீட்டாக விட்டுட்டோமையானால் தர்மமே வராது. ஆதிசங்கரர் வேதாந்தத்தெல்லாம் சொல்லும்போது அர்த்தம் அனர்த்தம் பாவய நித்யம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரியும். அதுல இருக்கக்கூடிய பேட் ஆஸ்பெக்ட்ஸ வச்சு சொன்னார். அதை வச்சு டெவலப் பண்றதும் உண்டு. ஒரு கவியே லிட்ரேச்சர்னு போய் காவியத்தில் எல்லாம் இந்த மாதிரி வேதாந்தம் சொல்ல மாட்டான்னு நினைச்சிருக்கா. ஆனா மகாபிரிவா சொல்லுகா காவியம் நாடகங்கள்ல கூட நல்ல சாஸ்திர கருத்துக்களை சுலபமா சொல்றான்னு ரிட்டாரிக்ஸ் அப்படின்லாம் சொல்றோம். அதுல கூட ஒரு கவி என்ன பண்ணா இந்த பணங்கிறதுக்கே இதை ரொம்ப அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா அதை நாம் சாதாரண லக்ஷ்மி தான் அதுக்கு காடசஸ்ன்னு சொல்றோம் இல்லையா. அந்த லக்ஷ்மி என்பவள் தான் இந்த பணத்துக்கெல்லாம் தேவதைன்னு ஒரு கவி வேடிக்கையா சொன்ன. இந்த லக்ஷ்மி தான் உலகத்திலேயே விஷம், பாய்சன்னு த கிரேட்டஸ்ட் ஆஃப் பாய்சன் சார் சொல்லிருக்கேன். சிவன் சாப்பிட்டார், சிவன் சாப்பிட்டதுதான் ஹலாஹல விஷம் உங்களும் உண்டாருச்சுன்னு சொல்றேன்னு அவர் சொன்ன வேடிக்கையான விஷயம் வேதாந்தத்துல கூட அவ்வளவு சொல்லலையா. ஹலாஹலோ நைவ விஷம் விஷம் ரமா, ரமாங்கிறது சினானிம் ஆஃப் லக்ஷ்மி, ரமாபதி ரமேஷ், உமேஷ்னா இவர் ரமேஷ்னா இவர். ஹலாஹலோ நைவ விஷம் முதல்ல ஆரம்பிக்கிறது இது விஷம்னா சொல்லணும். ஹலாஹலங்கிறது பெரிய பாய்சனே இல்லை. ஓஹோ எது என்ன பாயசம் விஷம் ரமா, ஹெல்த் டெவலப் ஆகுறதுக்கு பார்த்தா ஒரு வழியில அதுதான் விஷம். இது என்ன ப்ரூஃப் இல்ல உலகத்துல அப்படி சொல்லலையே. பணம்ங்கிறது அமிர்தம் வச்சிருக்கா, பணம் கண்ட இடம் சோறு கண்ட இடம் சொர்க்கம், பணம் கண்ட இடம் சொர்க்கம் சொல்றாளே, விஷந்தா ஆளை கொல்லும் சொல்றாளே. மக்கள்லாம் புரியாம பேசிட்டுருக்காங்க. சூரியன்ல இருந்து எனர்ஜியை எடுத்து சூரியன் எனர்ஜி குறைஞ்சு படும்போது பேசலையான்னு
ஒரு பதவியில் இருக்கிற நல்லவர் ஒன்று சொன்னால் அதை எதிர்க்கணும்னே ஒரு கொள்கை. சோலார் எனர்ஜியில் எல்லா திங்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கலாம்னா அப்புறம் சூரியனில் எனர்ஜி எல்லாம் போகணும் இவங்க ஜனாப்பரம் அதை பற்றி பேசிட்டு வந்தோம். அதனால சொன்னார் ஜனாப்பரம் எத்தியமற்ற மன்னர்கே ஜனங்கள் என்ன நேரம் மாறுதலா புரிஞ்சுட்டுக்கா ஹாலாஹல மிஷங்கிறா பணம் நல்லதுங்கிற அப்பா நீ ஏதாவது பேசிட்டு இருக்கேன்னு அவனை கேட்டோன்னா சொன்னான் நிதிய நிதிய ஜாகர்த்தி சுகேன எம் சிவஹா எம்னா கேடு சொன்ன விஷம் ஹாலாஹலத்தை நிதிய நன்னா ஃபுல்லா குடிச்சுட்டா உன்னோட மிச்சம் வைக்கல வேற அங்கே நிறைய என்ன மிச்சம் குடிச்சிருந்தோம் நிதிய பீத்வான்னாலும் போறோம் அதுக்கு மேல ப்ரிபசிஷன் வேற இருக்கு ஃபுல்லா காலி பண்ணிட்டாரு ஜாகர்த்தி அந்தமா நடனம் அடைந்து கேட்டேன் மேக்கம் இல்ல படுத்துக்கல தூங்கல இறந்து போலங்கிறது அப்புறம் இருக்கும் நிதிய ஜாகர்த்தி சுகேன வாலியா இருக்கார் எம் சிவஹா இது ஒத்துக்குறோம் எல்லாரும் சரி ஸ்பிருஷந்தி மாம் முக்கிய தனித்ரயா ஹரிஹி அதே இதுலேருந்து வந்த லக்ஷ்மிய பாணி கிரகணம் பண்ண அண்ணிலேருந்து ஆத்து கூட போக முடியல அதே பாற்கடல்ல விழுந்தவர் தான் வந்து எழுந்திருக்கலன்னு கோமா ஸ்டேஜில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே ஒரு கவி வேடிக்கை சொல்றோம் ஸ்பிருஷந்தி மாம் லக்ஷ்மியை தொட்டார் அவ்வளவுதான் அன்னைக்கு தூங்க ஆரம்பிச்சார். எந்த டாக்டர் போயும் ஃபாரின் டாக்டரா இருக்கட்டும் லண்டனா இருக்கட்டும் இந்தியாவா இருக்கட்டும் உங்களால ஒண்ணு அவர் எங்க உட்கார்த்த முடியல இப்படி இருக்கிற அவர் என்று படுத்துக் கொண்டு யோகநேந்திரில இருக்காங்கிறதான இயல்பான ஒரு கத்தி உள்ள விஷயத்த வைராக்கியமா எடுத்துக்கிறதுக்காக இந்த கதையை சொன்னார். முக்கியத்து நித்ரையா ஹரிஹி நான் அதுல சேர்த்துட்டேன் அரவணப்பட்டே இருக்க ஏதோ ஒரு ஊர்ல போவோம் எங்க இருக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு டே சங்கட்ராமியருடைய மாமிக்கு ஏதோ உறவு அக்கா நாட்டு பண்ணு அவ போயிட்டாலும் ஏதோ படுத்துட்டாலும் சொன்னாலாம் ஷாக்குல எங்க அம்மா குடும்பத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் இருந்தாங்க மாமியார் உடம்பு சரியா இருந்தேன்னு ஒரு மாட்டு பண்ண கொஞ்சம் ஷாக் பண்றது பெரிய விஷயம் கண்டுபிடிக்க முடியாம இன்னி வரைக்கும் நாளைக்கும் நேற்றும் இன்னும் படுத்துட்டே இருக்காரு. அதனால இந்த விஷத்தை தனியா இந்த லக்ஷ்மியை ரொம்ப பிடிக்காயிருங்கன்னு அவன் சொல்லி வச்சான். அது மாதிரி வரும்போது இந்த பரமேஸ்வரன் என்ன பண்றார் இது சாப்பிட்டார் அவர் எப்படி சாப்பிட்டார் அதுலேருந்து சிவ மகிமையிலேருந்து ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் இந்த சோலார் எனர்ஜி சூரியன்கிறது என்ன அப்படிங்கறத நம்ம மகாநாராயண உபனிஷத்துல பார்க்கணும். மகாநாராயண உபனிஷத்துன்னு உபனிஷத்து மூணு பிரச்சனத்துக்கு அப்புறம் புவனஸ் அதுலயே ஏற்பட்ட விஷயம் என்னன்னா வேதத்துலையும் கலந்துன்னு இது ஒரு பேருக்காக வச்சிருந்து என்னுடைய ஸ்பெஷல் ஃபீல்டு வேதங்கள்ல என்னென்ன இருக்குங்கிறத இங்க சொல்லலாம்னு ஒரு ஐடியா. இந்த மகாநாராயண உபனிஷத்துல ஏற்ற விஷயம் இருக்கு நம்ம சஞ்சாத மந்திரங்கள்லாம் மெயினா அங்கதான் இருக்கு. சூரியஷ்டமான் அதெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் சூரியஷ்டமா மன்யஷ்ட மன்யுக்தேஷ்டம் அப்படின்லாம் ஆரம்பிச்சு இதுல எல்லா மந்திரங்களும் இருக்கு. ஒவ்வொரு தேவதைகளுக்கு இந்த காயத்ரியும் ஒன்று இருக்கு பக்தர்களுக்கு உண்டான வித்ம அப்படின்னு தான் இருக்கக்கூடிய மந்திரங்கள் தன்மா விஷ்ணு பிரஜோதயாது பன்னெண்டு மூணு ஆஸ்கராய வித்மஹே மகஜ்யுதிகராய தீமஹி தன்மோ ஆதித்ய பிரஜோதயாது இந்த மகாநாராயண உபனிஷத்துங்கிற டெக்ஸ்ட ஒரு மந்திரமா அர்த்தம் சொல்றதாக பல வருஷங்களுக்கு ஸ்கீம் போட்டு ஓங்கார் அந்த ஆரம்பிச்சிருக்காரு நாரத காந்த பால. நான் அதுல இருந்து பல விஷயம் அது கர்மா பக்தி ஞானங்கள்லாம் இருக்கு. ஏற்பட்ட உபனிஷத்தை வாட் இஸ் டீசன் நாம எதுவும் சயின்டிபிக்கா அது ஒரு பெரிய உருண்டை அதுல என்னெல்லாம் இருக்கு இவ்வளவு ஹீட் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்றது இவ்வளவு வருஷத்துக்கு இருக்கும் அப்புறம் குறையும் போகும் மாதிரி இவ்வளவு ஆராய்ச்சி வேறு
ருத்ர என்ன சொல்றது அந்த சூரியன் என்பதான் ஒரு போர் கிரகம் வழியாக சிவன் தான் வடிவத்திலிருந்து உலகத்தினுடையதான நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்கும் நல்லது பண்றதுக்கும் கெடுதல் பண்றதுக்கும் ஒரு எனர்ஜி தேவை இல்லையா, அது சூரியன் மூலமா தான் கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் கிடைக்கிறது, வாழ்க்கை தேவையா உள்ள எனர்ஜி அந்த சூரிய வெளிச்சத்துல வருதுங்கிறத இவா சொல்றது அவா சொல்றா. நம்ம மாத்தியான கேட்ப ஒரு மந்திரத்தை பார்த்தேன்னா அந்த சூரியனும் சிவனும் ஒண்ணுங்கிறது ஒண்ணு இருக்கு. மாத்தியான கேட்ப சொல்ற மந்திரத்துல ஆசத்தே பிரஜசா உள்ள கிரணங்கள்லேருந்து பலக்கமான எனர்ஜி எல்லாம் வருது. அதை நாம அப்புறம் இப்ப கண்டுபிடிச்சினாலும் என்னெல்லாமோ பேர் பண்ணலாம், எலக்ட்ரிசிட்டியா எல்லாம் இருக்கணும். முதல் உயிர் வாழ சக்திங்கிறது எங்கேருந்து வருது அந்த எனர்ஜின்னு கேட்டா பிராணன் இல்லைங்கிறான். பிராணனுக்கு அந்த சக்தி வருது இந்த சூரிய வெளிச்சத்தினுடைய சம்பந்தத்தினால. அதனாலதான் சூரியனை செல்ஃபுக்கு ஆத்மாங்கிற பதத்துக்கு செல்ஃப்னு அர்த்தம், உயிர் வாழ்வதற்கு ஜீவனத்துக்கு ஆதாரம்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் அந்த எனர்ஜி ஆதாரமா இருக்கு, ஜெகதஹா தஸ்துதஹா. ஜெகதஹான மூவு டென்ஸ், தஸ்துதஹான இம்மூவபிள், ரெண்டுதான் சராச்சரம் தான் உலகத்து. செடி கொடிகள் எல்லாம் நம்ம மாத்துக்குள்ள ஏசி ரூம்ல வளர்த்த செடி அவ்வளவு வெயிலுக்கு நேரம் பண்ணணும். இந்த வெயில் குளோரோஃபில் தயார்ப்பது எல்லாரும் சொல்லும். இந்த ஸ்தாபனங்களுக்கும் சரி ஜங்கமங்களுக்கும் சரி அதற்கு தேவையாக உள்ள பொதுவான ஒரு எனர்ஜி சூரியன் தத்தேந்து கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்றதெல்லாம் வேற விஷயம். அப்பேற்பட்ட சூரியனை பரமேஸ்வரனே சூரிய வடிவமா இருக்கான்னு ஒரு இடம், இந்த பரமேஸ்வரன் வேத வடிவமா இருக்கான்னு ஒண்ணும், இந்த வேதம்தான் சூரியன் ஒண்ணு, இந்த மாதிரி ஒரு நடுவுனா இருக்கு. பரமேஸ்வரன் சூரிய வடிவத்தில் இருக்காருன்றது பல பல பிரமாணங்கள் இருக்கு. அவர் அஷ்டமூர்த்தின்னு பேர் அவருக்கு. பிருத்திவி அர்த்த தேஜஸ் வாயு ஆகாசம் என்றதான எலிமெண்ட்ஸ் அஞ்சு வச்சுதான உலகம். இந்த அஞ்சனுடைய ஸ்பெஷலான ஒரு விருப்பு வச்சுதான் நம்முடைய என்ஜாய்மெண்ட், சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்த. நல்ல சப்தங்கள் கேட்கணும், நல்ல ரூபத்தை பார்க்கணும், நல்ல வாசனையை நுகரணும், நல்ல சுவையான சாப்பாடு சாப்பிடணும், நல்ல சாஃப்டான டச் இருக்கணும். இந்த அஞ்சு இருக்கிற டச்சிலேருந்து ஆரம்பிச்சு எல்லா விதமான என்ஜாயபிள் திங்ஸும் மொத்தம் அஞ்சு தான். ஏழு சூடாமணியில் சொல்லியிருக்கிறவர் சப்தாமே பஞ்சு. இந்த அஞ்சுடைய இதை தவிர ஆறாவதாக எந்த பாடலையோ தேவலோகத்தையோ வைகுண்டத்தையோ கைலாசத்தையோ ஒரு மனிதனுக்கு என்ஜாய்மெண்ட் கிடையாது. இந்த அங்கேயும் சேர்த்து ஒரே சமயத்துல வெளியில் இருக்கிறதெல்லாம் நாம நிறைய அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் என்னுடைய கல்பனை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அட்லீஸ்ட் திருச்சி எல்லாம் சாப்பிட்டே சங்கீத கச்சேரி கேட்டுட்டே ஏதோ ஒரு சமாச்சாரம் பார்த்துட்டு நம்மங்கள்லாம் எதுக்காக தஞ்சேந்திரியங்களும் ஒரே டைம்ல திறந்து விட்டுருவோம். இல்லை இருக்கிற எனர்ஜி எல்லாம் குட்டிச்சதுதான். அதனால ஃபைவ் ஸ்டார் இப்போ செவன் ஸ்டார் வந்து என்ன பண்றதுன்னா மனசு புத்தி பற்றி சேர்த்தோம். அதே மாதிரி கர்மேந்திரிட்டு சேர்த்துட்டே உங்க என்ன இந்த பப்பை எல்லாம் வந்திருக்கேன் குட்டி சதுர மொத்தமா அடிச்சோடு. டான்ஸ் ஆடிட்டு சாப்பிட்றது லைட் மியூசிக்ங்கிறது ஹெவியஸ்ட் மியூசிக். நான் லைட்டுக்கு வேற அர்த்தம் சொல்லு பிராட்வே என்ன பேர் வச்சா அதுதான் ரொம்ப நேரம் ரேட். நம்ம பேசலாமே வேடிக்கை. அப்ப அந்த அஞ்சு விதமான நமக்கு எஞ்சாம்பிளா இருக்கிற சப்தஸ்பரிச ரூபரச கந்தங்கள் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணது இந்த பஞ்சபூதங்கள்னு அதெல்லாம் ஒரு விஷயம். அப்பேற்பட்ட பூதங்களாக இருந்துட்டு எல்லா வடிவத்திலையும் பரமேஸ்வரன் தான் இருக்காருன்னு நம்முடைய பக்தி கிரந்தம் சொல்றது நிரூபணம் இருக்கு. யோ ருத்ரோ அக்னௌ யோ சு யோ சதீஷு யோ ருத்ரோ விஸ்வ புவனா விவேஷ தஸ்மை ருத்ரா என்னமோ அஸ்து. நாளைக்கு நார்த் உஸ்மான் ரோட்ல இந்த ஒரு
அப்ப தர்மபுரி ஆசிரியர் மடம் மாதிரி ஒண்ணு கேட்டிருக்காங்க, நேற்றைய இடம்னு இல்லை. அப்ப அட்ரஸ்ல தான் போட்டு பெரிய பத்திரிகை போட்டுருக்காங்க. நாளையிலிருந்து ஒரு வாரத்துக்கு ருத்ரத்துடைய மகிமைன்னு போட்டு வேதங்கள், உபனிஷத்துகள், புராணங்கள், இதிகாசங்கள், ஆகமங்கள், திருமுறைகள் இதெல்லாம் போட்டு பெரிய பெரிய கிரேட் ஸ்காலர்ஸ் எல்லாம் பேசுதா. நாளைக்கு எனக்கு இருக்கு, எனக்கு மணிதாரிக்கு இருக்கு. நான் ரெண்டு பேர் வேதத்துலேருந்தும் உபனிஷத்துலேருந்தும் பேசுறா. நான் அதனால் என் ரெண்டையும் சேர்த்து வச்சு பேசுறதான்னு பிரசிடண்டா போட்டிருக்கா. முடிஞ்சா நீங்கெல்லாம் வரலாம் நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு. நான் உங்களுக்கு வா கிளினிக் 6 மணிக்கு போட்டிருக்கேன். ஜனவரம் இந்த இந்த சுற்றுலான பேர் என்ன பண்றாருன்னா எல்லாருமே இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். அந்த தெய்வம் நாராயணர்னு உபனிஷத்து சொன்னாலும் சொல்லுதான் அந்த பைஷக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கூடாது. இப்போ யார் மயிலுன்னு கேட்டா ஜெயராம் மயிலுன்னா போகும். ஜெயராம் ரொம்ப ஃபேமஸா இருந்தார். ஏன்னா முல்லப்பிடி மயிலுன்னு சொன்னாலும் சத்தம் முழுப்பிடி தான் இல்ல. என்ன ஊரு லாஸ்ட் சாரி எனக்கு முழு லால்பி மயிலுனாலும் போறேன். லால்பின்னு ஒருத்தர் முந்த இவர் ஒருத்தர் லால்பி ஜெயராம்னு சேர்த்து சொல்றேன், சங்கரன் நாராயணன் சேர்த்து சொல்றேன். இந்த சண்டைக்கு நாம இப்போ போகாது. அப்போ அவர் எல்லாமா இருக்கா சொன்னது போல ஐம்பூதங்கள், அதன் பிறகு சூரியன் சந்திரன், இதை ரெண்டாக எழுதி மனிதர்கள் மனிதன் இந்த ஊருக்கும் இன்டர் வேர்ல்டு லிங்க் கிரியேட் பண்ணக்கூடிய யாகம் பண்ற எஜமானனும் ஆக 8 வடிவமாக பகவான் சிவன் இருக்கார்னு விசேஷமா சொல்லியிருக்கான். தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்திலே சொல்லியிருக்கு பூரம்பாம்சி அனலோ அனிலோ அம்பரம் அகர்நாதா ஹிமாம்சு குமான். இந்த பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியா இருக்கவன் உலகம் பூராவுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருன்னா இந்த ஐம்பூதங்கள் அபூஹு அம்பாம்சி அனிலஹா அனலஹா அம்பரம்னா தெரியும். அகர்நாதஹான பகலுக்கு தெய்வமா இருக்கிற சூரியன், ஹிமாம்சுன்னா குளிர்ந்த கிரணங்கள் பனிக்கிரணங்கள், அமிர்த கிரணம்னு பேர் சுதாம்சு சுதாம்சு சேகர பாரதி அப்படின்னு இப்போ சிங்கேரியில புதுசா வந்தவருக்கு அவர் பேர் வச்சிருக்கார். என்னையா இந்த மாதிரி கேள்விப்பட்டது இல்லையா, என்ன புதுசா இருக்கட்டும் என்ன வச்சேன்னு சந்திரசேகரன் கேட்டு கேட்டு குளிச்சு போச்சு. 5-6 சுவாமி சந்திரசேகரன் சரஸ்வதி சந்திரசேகர பாரதி சந்திரசேகர பாரதி சில ஆண்கள்ல அப்பா பிள்ளை மாறி மாறி சிவராம் சுப்பிரமணிய சிவராம் சுப்பிரமணிய சிவராம் சுப்பிரமணிய சிவராம் சுப்பிரமணியம் 3வது பேரே வராது சாதாரண ஒரே பிள்ளை அந்த தாத்தா பேரை வைத்தா இது போர் அடிக்குமே. அதுக்காக சுதாம்சு சேகரன் நான் தான் சந்திரனுக்கு சுதாம்சுன்னு பேர் வச்சு மாத்தினேன். அந்த சந்திரனாக இருக்கார். அதுக்கப்புறம் யாகங்கள் பண்றதுங்கிறது எதுக்காக அப்படின்னு இப்போ ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்வி என்ன பண்ணுவோம், நாம நம்முடைய டெக்னாலஜி அல்லது இந்த சயின்ஸ் எல்லாம கலந்து ஐடி எல்லாம பூந்து உரத்து இப்போ பிரிச்சு அதாவது உலகத்தை சின்னது பண்ணிருக்க. நினைச்சா அங்க பேசலாம், நினைச்சா இங்க போகலாம், நினைச்சா அங்க வரலாம். இது வரைக்கும் இன்டர் நேஷனலாக கிராமத்துக்கு அண்ணன் தெரியாத வாழ்க்கை கிராமத்துக்கும் மெட்ராஸுக்கு வந்தாலும் முன்னெல்லாம் பெரிய ஃபாரின் போன மாதிரி இப்ப இங்கே இருந்து அமெரிக்கா போயிட்டு வர்றதுங்கிறது சர்வசாதாரணமா போயிட்டு மேலே போய் போறாங்க. இன்டர் நேஷனல்னு கொண்டுட்டாங்க, நேஷனலா இருந்தது இன்டர்நேஷனல் லிங்க் வரைக்கும் வந்தாச்சு. சர்வ ராஷ்டிர அந்தாராஷ்டிரம்னு பேர் இருக்கு இன்டர்நேஷனல். இவ்வளவுதான் இவ்வாழால முடியுங்கிறது தானே எங்க தீர்மானம். இன்டர் வேர்ல்டு லிங்க், ஏன்னா புராணங்களையோ அதையோ பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிளானட்ஸ் எவ்வளவோ உலகங்கள்லாம் மேல நிறைய இருக்கு. இகலாண்ட கோட்டி பிரம்மாண்டங்கள்ல சொல்றா அதெல்லாம் கண்டுபிடிச்சுன்னு வர பாவம். இப்போ எத்திலேயே ஒரு மூலையில நாம உட்காந்துருவோம், எவ்வளவு பெருசு உண்மையு எவ்வளவு பெருசு. இப்ப இதெல்லாம் தாங்கக்கூடியதாகவும் எல்லா வடிவத்தையும் ஒருத்தர் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருந்து தாங்குறாருங்கிறது கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட் ஒத்துக்கிறான். நமக்கு மேற்பட்டதான ஆல்மைட்டின்னு ஒரு சக்தி இருக்குன்னு நிறைய விஷயம் தெரிஞ்சு ஒத்துக்கிறான். ஒன்றும் தெரியாத பேர் தான் கடவுள் உடையாங்க, கடவுளை நம்பகம் காட்டும் நட்டு இவன் சொல்லிட்டு இருக்கான். இவன் அப்படி சொல்ல வச்ச எனர்ஜியை அவர் தான் கொடுக்குறாரு. நமக்கு இதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன இது விளையாடலாம் முன்னாடியே புராணத்துல இருக்கான். இரண்டியாட்சி வந்துருக்கானே கடவுளங்கடா இருக்காங்களாம். ஊரெல்லாம் அடிக்காண்டு இந்த பூதங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் இருந்தான். அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கடைசியில் பிரகலாதன்ட்டேன் அவன் கத்தி எடுக்கும்போது நான் அவனை குறை அது வரைக்கும் கஷ்டப்படுங்கன்னு பகவானும் உடனே ஒன்றும் பண்றதில்ல. அனுபவிக்கிறதுலாம் அனுபவிச்சு தீர்த்தப்புறம் கண்ணுக்கு ஆப்ரேஷனுக்கோ ஒரு ஹார்ட்டுக்கோ போனா
அது தேவையான வேலையில தான் டாக்டர் ஆப்ரேட் பண்ணிட்டேன்னு சொல்லுவார். நான் மெடிக்கேஷன் கேட்டால் கரெக்டாக பண்ணி முத்தல்லைங்கிறது இதுங்கிறது இதுங்கிறது ஒருத்தர் முத்திடுங்கிறது ஒருத்தர் முத்தல்லைங்கிறா ரெண்டு டாக்டரையும் முடிச்சேன். எதை எடுத்தாலும் அவள் பேர் ஒரு உதாரணம் சொல்லுவேன். எனக்கே எடுத்தோம்னா இந்த கையில் முதல்ல ரெண்டு மூணு ரெண்டு தரம் ஃப்ராக்சர் ஆச்சு, இப்போ காலில் ஆச்சு, கை காலம் ஆட்டிக்கிறது. அப்போ முதல்ல அலோபத்தியில் போய் ஒரு மாதம் இருந்தேன், சுத்துற எலக்ட்ரிக் ஃபேனை கையால் சீட்டேன், டேபிள் ஃபேன் ஆட்டி வைக்கிறேன். அதோ ஷாக் இருந்துருக்கு. ராத்திரி 9:30 மணிக்கு அப்படியே கை விட்டு விடவே இல்லை. குழந்தைகள் தூங்கி தூங்கினே படிச்சுட்டு எங்கள் காத்துக்கார உள்ள ஏதோ பண்ணுறாங்க. நல்ல வேலையாக டக்குன்னு வந்து இமீடியட்லி அப்போ ப்ளக்க பிடிங்கிட்டான். என்ன தொட வந்தால் பையனை ஷாக் அடிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே ஓடி அப்படியே டக்குன்னு ப்ளக் எடுத்தோம். இந்த ப்ளக் எடுத்தோன்னு நான் அப்படியே பின்னாடி விழுந்துட்டேன். பின்னாடி அந்த ரூம் கதவு இல்லை இருந்துச்சு, அப்படி விழுந்துட்டோம். ஒன்றுமே தெரியல, சமாதமாக ஒன்றும் இல்லை, வீக்கமும் இல்லை. காத்தாலும் பார்த்தா அவன் கையில் தான் தூக்க முடியல. ஷாம் அப்படியே ராத்திரி போகிற போயிடுச்சு. கார்த்தால் பண்ண மல்டி ஃப்ராக்சர் இந்த போனில், இது உங்களுக்கு வயசாகிடுச்சு, இப்போ இதை திருச்சி தச்சு அதெல்லாம் பண்ண வேண்டாம், இப்படியே போட்டு கட்டி சேர்த்து வச்சு இதோ பண்ணுறேன்னு ஷண்முகம் ஒருத்தர் அந்த இந்த ரோடு கஸ்தூர்ங்க ஒரு தரம் கட்டு போட்டா ரெண்டு தரம் கட்டு போட்டேன். லோக்கல் அந்த சீஷா கொண்டு தான் இந்த எதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு வேடிக்கை சொல்கிறேன். இதில் வேற பெருமையும் சொல்ல போகிறேன். ரெண்டு மூணு தரம் கட்டு ஆகிட்டு மாதம் இருக்கும், 1.5 மாதம் 2 மாதம் ஆகிட்டு கை இப்படி போட்டால் ஒன்றும் பண்ண முடியல. பெரிய வேலைக்கு நான் போவேன், அடிக்கடி போவேன். வேச பூச்சிக்கும் போல எங்கள் அத்துக்காரி போய் சொன்னாங்க, ஐயோ அவன் அப்படி இருக்கானான்னு மடத்துக்கு போகிறவாள்லாம் பார்த்துட்டு வானு என்ன அனுப்பிச்சேன். அப்புறம் மூணாந்திரம் கட்ட போடணும்னு நினச்சிட்டு கேச்சு. இப்போ போன போது இந்த வைத்தியம் வேண்டாம், உன்னை நேரம் புத்தூர் கஷ்டம் போ அப்படின்னு பெரியவா சார் எவ்வளோ அக்கறை பார். ஏக்கா இந்த வைத்தியத்தை நான் குறையா சொல்லலை, அங்கே நடந்த நிகழ்ச்சியை சொல்லுவேன். நானே அப்புறம் ரெண்டு மூணு புத்தூருக்கே போல இங்கே தான் போட்டு சரி பண்ணிட்டு இருக்கேன் சார். தான் இல்லை இவ சொன்னா அவர் வேதாந்தம் பேசுவார், லேசாக எறும்பு கடிச்சவனும் ரொம்ப வெளியும் போகிறார், நாளை கத்துவார். அங்கே போய் இப்படி இப்படி பண்ணான்னா அவர் ஒத்துக்க மாட்டார். அவன் அனுப்பிச்சா கிடையாது, அதனால தான் நான் போல, அவரும் பயப்படுவார்னு சொல்லிருக்கான். ஏன் நான் சொன்னேன்னு சொல்லுவாங்க, எதா இருந்தாலும் செஞ்சிருக்கேன். அவ்வளோ முடியாது, அவ்வளோ பெரிய எங்கிட்ட எனக்கு சொல்லு. சர்த்தான் வந்து சொன்னாலும் இல்லையா, என் ஷெட்டகர் கார் எடுத்துகிட்டு வந்தால் நேரம் உடனடியாக புத்தூர் போயாச்சு. யூஸ்வலி ஒவ்வொரு வைத்தியக்காரன் இன்னொரு வைத்தியம் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லித்தான் ஆகணும். காலமாக பிரயோஜனம் தான் கெட்ட புத்திட்டு அப்படியே தான் இருக்குன்னு அவையதும் கையால் பார்த்து சொல்லிவிட்டோம். சர்த்தான் கீழ்ச்சி துணி 5-6 வச்சு ஒரு 4-5 பிளாட்சை வச்சு கட்டி விட்டான். அவன் ஒரு வந்து கட்டி விட்டான். அது அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த டாக்டர்கிட்ட ஒரு நன்றியோடு இருக்கணும் இல்லை சார், அந்த மாதிரி இல்லை பெரியவா சொல்லுக்கா, அதனால நான் போறேன், நீங்க தப்பா அனுப்பிச்சுக்காங்க, எனக்கு வெளியெல்லாம் குணமா எனக்கு இருக்கு. பெரியவாட்டை எனக்கும் ரொம்ப பக்தி உலகத்துல, அவ சொன்னா அது மாதிரி தான் நீங்க செய்யணும். நான் எனக்கு துரதிருஷ்டம், அவனுக்கு அதிருஷ்டம், தேவையா அரசு மாதிரி தான் அங்க போறேன்ட்டான். அது கஷ்டல நீங்க உள்ள கட்டு போட்டா அந்த பேர் எனக்கு வரும். இப்ப அது வரப்படாம பண்ணிட்டாரு. ஆனா நீங்க அங்க கட்டாயம் போங்க, பெரியவா சொன்னதும் மாறப்படாங்க விஷயம் முடிஞ்சு வச்சு. பெரிய டாக்டர் சண்முகவடிவு. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு வைத்தியங்கள் பண்றோம் அதனால குணமாகுதுங்கிறது தேவையாறும்போது குணமாகும் ஒரு வேற விஷயம். இப்போ சூரிய சந்திரன் வடிவத்துல பகவான் இருக்கார்னு சொன்னேன், அது வழியாக எனர்ஜி எல்லாம் வருதுன்னு தான் சொன்னோம். இந்த சூரியனுடைய இதை ஆராய்ச்சி பண்றச்சு வேத மந்திரங்கள் சொல்லி இதனுடைய சவுண்ட் வேவ் வைப் சவுண்ட் வேவ்ஸ் ஆரா வேவ்ஸ் எல்லாம் மாதிரி அது ஒரு இடத்துல எனர்ஜி தேராது. அதனால அட்மாஸ்பரிக்கலாக உள்ளதான சில கெடுதல் விலகிறதுன்னா சொல்கிறா. இதை ஹோமமாக பண்ணும்போது அந்த புகையிலேருந்து சிலதெல்லாம் கலங்கி போய் சேர்ந்து அது ரொம்ப சட்லஸ்டாக இருக்கிறதான எனர்ஜி எல்லாம் சேர்ந்து தான் சூரியன் வேதம் சொல்லியிருக்கு. ஆதித்யோவா ஏஷ ஏதன் மண்டலம் தபதி தத்ரதாதி ஜஸ்ததிஜா மண்டல குந்தரிஜான் லோகா. ஒரு ஒரு மேலே இருக்கிற மண்டலம்ங்கிறது ரிக்வேத போர்ஷன், நடுக்கிற இருக்கிற ஒளி கிரியேட் பண்ணுறது யஜுர்வேதம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய சைத்தன்ய வடிவங்கிறது சாமவேதத்தை சேர்ந்தது. இது ரொம்ப நாளாக ஸ்டோர் ஆகி இருக்கு, அதுதான் உலகத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்குன்னு இவன் சொல்ற. இதை நம்பிக்கையில முதல்ல ஒத்துவோம், நம்பிக்கையில முதல்ல ஊத்துண்டா. அப்புறம் இந்த சந்திரனை பத்தி வேதம் ஒண்ணு சொல்லு, அதுக்கு ப்ரூஃப் வந்தா எதுக்கு இருக்குன்னு வச்சுக்கலாமல்ல. இப்ப ரொம்ப நாள் முன்னாடி என்ன பண்ணா, முத முதல்ல சந்திர மண்டலம் போறேன் இல்லாம கிளம்பி போயேன். என்னடா இருக்குன்னா, என் அங்க ஒண்ணும் இல்ல, கருப்பு மண் இருக்குன்னு கொண்டுட்டான்.
நாம இருக்கலையா உங்களுக்கு கண்ணங்கரையில் உள்ள மண்ணு தான் இருக்கு. இந்த விஷயத்தை வேதம் சொல்றது எப்படி சொல்றது, சந்திரமசி கிருஷ்ணம். சந்திரமண்டலத்துக்கு நடுப்புற கருப்பா கலங்கம் இருக்கு. இதை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தான் ஃபேன்சி. இப்போ பூமி இந்த நிழங்குறான், இப்போ மான் வச்சுன்னு இருக்காருங்கிறான், மானை நடுப்புற வச்ச மாதிரி இருக்கு அந்த அந்த ஷேப்பை பார்த்தா. இன்னொருத்தம் முயல்ங்கிறான், சசாங்கம், சசிதரன், சசிசேகர், இதெல்லாம் இது இல்லாத வச்சு பேர் வந்துடும்னா. கிருஷ்ண பகவான் சமந்தகமணி திருடல்லேங்கிறது வாஸ்தவம், நிரூபணங்கள்லாம் ஆயிடுத்து. இருந்தாலும் அஷ்டோத்தரத்துல சமந்தகமணி ஜெகத்குருவார் காலத்துலாம் அப்படித்தான் வரும். ஜெக சமந்தகமணேரு ஹத்ரே நமஹா. நான் எல்லாருக்கும் சொல்லிருக்கேன், நான் இது என்ன சொல்றேன்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்குலாம். அது வந்ததுன்னா வந்துட்டு போட்டோம்னா இல்லைன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. கிருஷ்ணரையும் போய் அந்த மணியை கொண்டு யார்கிட்ட இருந்தோ திருடனையும் பிடிச்சி கொடுத்தோம், ஆசாமியும் கொடுத்து சேர்க்கிறவன்ட்ட சேர்த்தாச்சு. பகவான் தெரியுமா இல்லையா, ஒரு தரம் நமக்கு வேண்டாத அபக்கியாதி வந்தால் இந்த நாம இருக்கிற வரைக்கும் போகாது இல்லை, நம்ம போன பிறகும் போகாது. கிருஷ்ணர் போய் எவ்வளவு யுவா ஆச்சு, என்ன சமாச்சாரம், எனக்கு இந்த நாம வழியை எடுத்தோம்னு அவ்வளவு வேகம். கிருஷ்ணா ஸ்தோத்திரத்துல சமந்தகமணே ஹர்த்தே நமஹா என்ன மகாவீர் பாபுல அர்ச்சனை பண்றா. சமந்தகமணி திருதினவனே போற்றி ஐயா, அவர் தான் திரு இல்ல திருடினான்னு ஒரு பொய் வந்துட்டா இல்லையா, உலகம் பொய்ய நிஜமா தான் நம்பிட்டு இருக்கோம். எப்போ அது மாதிரி இல்லாதத கிளைப்பு விட்டான்னா, இது இதை இருக்கிறது சொன்னா. இப்போ நான் இன்னொன்னு சொல்றேன், வேதாந்திக் ஐடியா இல்ல, ஒருத்தர் நிஜமாவே பைத்தியம் மாதிரி பிடிச்ச ஏதோ ப்ராப்ளம்னா சைக்காட்டிக் இருக்கு, எவ்வளவு விஷயம் நான் பண்றேங்கிறா, வைத்தியம் பண்றேன், அதுவும் பண்ணா சரியா போச்சு. ஒருத்தர் நிஜமாவே நன்னா இருந்து போனது ஆக்ட் பண்றேங்கிறதா இருந்து தான் சொங்க. இப்போ சைக்காட்டிக்கு போனா அவருக்கு கீழ்பாரத்து போக முடியாது. இப்போ படிச்சுற கூத்துல அவரை கிளம்பி போட்டோம், நாம எல்லாம் ஞானிட்டு போய் அவரையும் கீழே கீழே இழுத்த டெப்ரெஷன் ஜாஸ்தியா இருக்கு, நீங்க பாத்துக்கோன்னு சொல்றாரு. நம்ம விஷயத்தை அவார்ட காட்டான். அப்போ அந்த மாதிரி எல்லாம் நாம பண்ணக்கூடிய நிலைமை இருக்கும் பொழுது அதை நாம வராம பாத்துக்கணுங்கிறது அர்த்தம். அது போல இந்த சிவனானவர் சிவனுக்கும் விஷ்ணுக்கும் ஆரம்பிக்கிற விஷயத்துல எதுக்கா சொன்ன சந்தன் கருப்பு, வெரி குட். சந்தன்ல கருப்பு இருக்குன்னா என்னடான்னா இவன் ஏதோ சொல்லிட்டு இருக்கான். அங்க என்ன வேதம் சசிதரன் வந்த அது முயல்கிறான் அது இதெல்லாம் இல்ல. சசாங்கன்னு பேரு, சந்திர சசின்னு பேரு, மிருகாங்கன் பேரு, மான் பலதன்சார் அது பார்த்தா அப்படி இருக்கு. ஒன்னொரு கவி என்ன பண்ணா நைஷத்திரத்துல இதெல்லாம் சேர்த்துக்கணும் ஐயா. அப்ப ஒரு புது ஃபேன்சி, சந்திரன் போல முகம் இருக்கிறதுன்னு சொல்லுவா. அதனா அழகா அட்ராக்டிங்கா லேடிஸ் சொல்லுவா, சந்திரயுவ முகம். தமயந்தியை வர்ணிச்சான், பியூட்டிஃபுல் லேடி அவங்க சந்தேகமே இல்லை. ஏன்னா இந்து இருக்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு தேவலோகத்தை நாலு பேர் வந்துட்டான் புரியுது இல்லை. இந்தியாவில்தான் அழகு ஜாஸ்திங்க சொல்லப்படுது, நாட் இன் ஃபாரி வேர்ல்டு மிஸ் காம்படிஷன். இதெல்லாம் பத்தியும் வேதத்துல ரெஃபரன்ஸ் அப்பப்ப சொல்றேன். அங்கேருந்து நாலு பேர் உண்டுதான், இந்திரன் இன்னொரு நன்மன் குபேரன் நாலு பேர். இவன் முன்னாடியே நலன வரைச்சுட்டு அந்த கதை தெரியும். இந்த தமயந்தியை வர்ணிக்கச்சு இவன் என்ன பண்ணா, இப்போ முகம் சந்திரன் போல இல்லை சந்திரனே எப்படி சார் சொல்றேன். இப்போ பாருங்க சந்திரன் நடுப்புற கருப்பு தெரியுது இல்லையா, சந்திரன் ஒரு அப்பளம் மாதிரி வச்சுங்க. அப்பளான் தான் உங்களுக்கு எல்லாம் இப்போ வாங்கி பொறிச்சது தான் தெரியும், ஆற்றுல இடுறது தெரியாது. இன்னும் ஒத்துரை இடுறது இல்லையா, இந்த அப்பளா இந்த உனக்கு குழந்தைய கிச்சே நடுப்பு நடுப்பு பிச்சு தின்னுடுவான் சில பேர் போக மாட்டேன். குழக்கிட்டே நடுப்புற தின்னுட்டு அந்த விதெல்லாம் விடுற மாதிரி அவன் என்ன சொல்றான், ஐயா அது ஒரு அப்பளான் மாதிரி இருக்கு. பிரம்மா வந்து தமயந்தி சிரிச்சு பண்ணச்சு, அதே நடுப்பு நடுப்பு பிச்சு இவ முகத்தை ஒட்டிருக்கார், அது எப்படி ஓட்டேன்னு தெரிஞ்சது. அதனாலதான் அண்ணன்ட பக்கம் இருக்கிறது, அண்ணன்ட பக்கம் இருக்கிற ஸ்கைனுடைய ப்ளூ தெரியுதுங்க ஒரு மூலம். அருமையான கற்பனை சார், ஜெயன் விஜய சங்கர விஜயன் தெரிஞ்சு. இப்ப நைஷத காவியத்துக்கு ஏதாவது சொன்னதும் பிடிக்கும், அவ்வளவு விஷயங்கள் சொல்லணும் இந்த காவியத்தை. அதனால காவிய ரீதியா கொண்டு போறேன். அப்ப அவன் என்ன சொல்றான், அந்த அப்பளாத்துலேருந்து நடுப்புறதுச்சாக்க ஓட்ட விழுந்து தெரியுமில்லையா, நடுப்புற இருக்கும் அது தெரியுமில்லையா. அப்ப நீளமா தானே தெரியுது ஆகாசம், அப்ப அண்ணன் உள்ள நீளம் நடுப்புற தெரியுது. இதை ஒவ்வொரு அவர் கனாக்கலன்னு பிச்சிருக்காரு சரியா, காம்பாக்ட் சப்ஜெக்ட் தான்.
அப்படி பிரிக்கல. எப்படி பிரிக்கலன்னு ஒண்ணு முயல் மாதிரி இது மாதிரி இது ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிட்டுருக்கான். வேதம் என்ன சொல்றது? அது ஒரு கதை ஆரம்பிச்சது வேதம். இதுல இருந்து வேதத்துக்கு டேட்டா பத்தி சொல்லப்படாதுன்னு புரிஞ்சுக்கணும். எனக்கு இதெல்லாம் முக்கியமான விஷயம். வேதம் இத்தனை 1000 வருஷம் நடந்தது, இந்த புருஷன் அப்போ வந்து, அந்த புருஷன் அப்போ வந்து, நேத்திக்கு வந்து பசங்க சொல்றான் ஹிஸ்டரியில். வேதமே தன்னை பத்தி சொல்லிக்கிறது எப்போ வந்ததுன்னு. ஆட்டோபயோகிராஃபி இஸ் கிரேட்டர் தேன் பயோகிராஃபி இல்லையா? பயோகிராஃபி நீங்க எழுதுறேன் என்னை பத்தி, நானே என்னை பத்தி சொன்னா அது நம்பலாமல்ல. பொருள் சூத்திரத்தில் என்ன சொல்றது? வேதம் எப்போ வந்தோம்னு சொல்றது? தஸ்மாத் யஜ்ஞாத் சத் பஹுதா ரிஜஸ்ஸாமானிஜ்ஞிரே. அவளுக்குலாம் நீங்க பதில் சொல்லணும். சந்தாகும் சிஜ்ஞிரே தஸ்மாத் யஜஸ் தஸ்மாத் அஜாயதா. அதுக்கப்புறம் தான் பிராணிகள் தஸ்மாத் அஸ்வா அஜாயந்தா. பிஃபோர் த கிரியேஷன் ஆஃப் த அனிமல்ஸ் ஆர் மென், முதல் சிருஷ்டி வேத சிருஷ்டி. சப்தத்தான் முதல்ல வந்தது, அது வேத சப்தம். அப்போ எதுக்காக சொல்ல வர, அவ்வளவு முன்னாடி இருக்கிற வேதம்ங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றது. இந்த திலோகம் பூலோகம்னு ரெண்டு சொல்லுமா, விண்ணுலகம் மண்ணுலகம் ரெண்டும் கலந்து கட்டியா ஒரு சமயத்துல இருந்ததுலாம். இந்த யூனிவர்ஸ்ல எப்ப என்ன நடந்தது நமக்கு கூட தெரியும். ஜாவா பிருத்திவி சஹாஸ்தாம் ஜூனா, அது பிருத்திவின்னு ரெண்டும் சேர்ந்து நீங்கள் தான் இருந்தது. ஒரு சமயம் என்னாச்சு, இதனால் ப்ராப்ளங்கள்லாம் வந்தது. பிரம்மா என்ன பண்ண, அவ்வாவா இருக்க இடத்துல அவ்வாவா இருப்போப்பா, நான் ரெண்டு குழந்தைகள் ஒரு ரூம்ல விட்டா சண்டை கொடுத்துனா வெவ்வேறு ரூமா கட்டி கொடுப்போம். அதுபோல நீங்க ரெண்டு பேரும் வந்துருங்கோ, அவ்வாவா எடுத்துக்குவாங்க. தேவி யதி அப்ரூதாம், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகும்போது ரொம்ப நாளா சேர்ந்து இருந்து பிரிஞ்சா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு கொஞ்சம் இதா இருக்கும். ஒரு மெமெண்டோ கொடுத்துக்கணும், நாம ஆத்தமா கையெழுத்து தான் வாங்கிட்டு போகணும். இந்த அந்த நோட் புக் எடுத்து ஸ்கூலில் விட்டு படிச்சு ராஜா கையெழுத்துல வாங்கிக்கணும். அன்னைக்கு அதுவும் இருக்கு. அஸ்தேவனு சக யஜ்ஞி அமிதி, நம்ம பிரிஞ்சு போறோம். ஒன்னு மறக்காம இருக்கணும்னா என்ன, நீங்க மறக்காம இருக்கணும். என்ன பண்ணலாம், நம்மகிட்ட இருக்கிற முக்கியமான பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். அதை பார்க்கறச்சு ஞாபகம் வரும் இல்லையா அப்படின்னு சொல்லித்தான். சரின்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். என்ன பண்ணிட்டுங்கிறது அப்புறம் விஷயம். இந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு ஸ்பெஷலா உள்ளது கருநிறம் உள்ள மண்ணு தானோ, அது சாந்தோக்கி சொல்றது. பிருத்திவியினுடைய கலர் கருப்பு. கிருஷ்ணம் ததன்னஸ்யா, ஸ்பெஷலா சொல்றது கரிமண்ணுன்னு இருக்கு, கருப்பான மண்ணு. அதை கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு போய் அதை வச்சுருக்கு. ஒருத்தர் ஞாபகார்த்தமா கொடுத்தா அதுக்கு வந்து பிள்ளையில ஏதாவது பரண் மேல போடுறதா, இல்ல ஜாக்கிரதையா வாசல்ல ஷோ கேஸ்ல வைக்கிறதா. ஒருத்தர் மரியாதையும் ஒண்ணு கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? வந்தோம்னா எல்லாருக்கும் தெரியுற மரியா, அதுல எழுதி பண்ண அவர் கொடுத்தான்னு சொல்லணும். அதுபோல திலோகத்துக்கு ஆரம்பம் சந்திரமண்டலம், அதுல வந்து வச்சு கொடுத்தான் அந்த திலோகம்ங்கிறதான பெண்மணி. அதனாலதான் சந்திரம சி கிருஷ்ணம். இதை வந்து கருப்பு மண் எடுத்து வந்தாங்கிறது சரியா போச்சா இல்லையா? இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ள 1000 வருஷம் ஆச்சு. இந்த சூரிய மண்டலத்துக்கு இவன் போகவே முடியாது. போனான்னா வேத மந்திர எனர்ஜி இருக்கா இல்லையாங்கிறது அப்புறம் பேசிப்போம். டிஸ்ப்ரூவ் ஆகலன்னு நாம சொன்னது ப்ரூவ் பண்ணதான் வச்சுக்கணும். இந்த மருந்து ஒண்ணு கெடுதல் பண்ணலன்னா ரொம்ப நல்ல மருந்து வச்சுக்கொண்டாங்கன்னா ஆயுர்வேதத்துக்கு மருந்து சாப்பிடுங்க. ஒண்ணும் பண்ணாது, இன்னும் ஒண்ணும் பண்ணாதுன்னா குணமும் பண்ணாது தோஷமும் பண்ணாது. ரொம்ப அழகா இருக்க வைத்தியம் என்ன இருக்காது அப்படியே மெயின்டைன் ஆகுங்கிறான். இப்படி ரொம்ப பேர் சொல்லிட்டு தான் எந்தக்கிட்ட நீ வைத்தியம் தான் சார் இருக்கிற நிலைமையில கொண்டு போறதுக்காகத்தான் சார் இந்த மருந்து எல்லாம் சாப்பிடணும். சரி, ஏதோ ஒரு சமாச்சாரம். அப்போ வேகமானது அதை சொல்றதுன்னா அதை நிரூபிக்கிட்டு இப்ப இந்த சூரியன் சந்திரன் எல்லாத்துக்கும் எனர்ஜி சப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடியதான ஒரு தத்துவங்கிறது தான் பரமேஸ்வரன். அதை இந்த மந்திரம் சொல்றது. உதயனம் கோபா அதிர்ஷன் அதிர்ஷன், ஒன்னொன்னுக்கும் கனெக்ஷன் இருக்கு. எல்லா பங்கும் சேர்க்கணும். அதிர்ஷன் அதிர்ஷன் உதஹாத்ய உதயனம் விஸ்வா பூதானி சதிருஷ்டோ மிருடயாதினஹ. போர்ந்த போறவா வரவா, எல்லா பிராணிகளுக்கும் இந்த சூரியன் வந்தோடனே எங்கடா வரான்னு காத்துன்ட்டுருக்கு. வந்தப்புறம் தான் எனர்ஜி வருது. அது வரைக்கும் டெட் பாடி மாதிரி படுத்துன்ட்டுருக்கு. உடனே எல்லாம் பிராணிகள்லாம் எழுந்திருந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்துடும். மனுஷனை தவிர பறவைகள் எல்லாம் இவன் மட்டும்தான் அப்புறம் தூங்குறோம். கோழி 4 மணிக்கே கத்தும். இந்த அசத்து ஒன்று தான்
சூரிய ஒளியும் போதுதான் தூங்குறதுன்னு வச்சுக்கோங்க. ராத்திரி தூங்கினாலும் சரி தூங்கினாலும் சரி, இது விபரீதங்கள். அதனால சூரிய ஒளியத்துல எல்லாருக்கும் ஒரு எனர்ஜி வருது, எல்லாம் ஏந்திருக்கிறது. இதை பத்திலாம் நிறைய லிட்ரேச்சர் தான் கூட நிறைய இருக்கு. அந்த சூரியனுடைய ஒரு எனர்ஜி எல்லாம் இவர் மூலமா வந்திருக்கு, சூரிய ஆத்மா. அதனால ரோட்ல போறவா எல்லாம் கோபாகா மாடு கிடக்கிற இடையர்கள் எந்த ஆரம்பிச்சு ஜலம் கொண்டு ஊற்றி பிழைக்கிறவாளுக்கு உதஹாரியான்னு பேரு. ரொம்ப சாதாரண மனிதன் இல்லிட்ரேட்டா இருக்கக்கூடிய பாமரர்கள்ங்கிறதுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஜலம் கொண்டு போட்டு பிழைக்கிறவா, பால் வியாபாரம் பண்ணி பிழைக்கக்கூடியவா, கோபர்கள்லாம் இன்னசென்ட்னு பேரு. அதனாலதான் கோபர்கள் இந்த பிரேம கிருஷ்ணர் இருந்தான்னு சொல்லுவா பாகவதத்துல. படிச்சுவா படிச்சுவாள்னா அவருக்குல்ல இடையனா இருக்க போறவங்க எழுது ஹே வலது ஹே வித்தியாசம் தெரியாதான். சோ இன்னசென்ட். அப்ப அவள்லாம் ஒண்ணும் படிப்பறிவு இல்லாதவள்லாம் சூரியனை பார்த்து சொல்லுவா சூரிய வழிபாடு ஏற்பட்டிருக்கு. அவர் யாரு தெரியுமா, இந்த ருத்ரனுடைய எட்டுல ஒரு அம்சம் அப்படின்னு அங்க சொல்றார். அந்த ருத்ரனானவன் என்ன பண்ணினார், அவருடைய வேலை என்ன, அவருக்கு அப்பாயின்மெண்ட் எதுக்கு கேட்டா, கடைசியில பிரளயத்துல எல்லாரையும் க்ளோஸ் பண்ணி பிரளய காலத்துல ரெஸ்ட் கொடுக்கறது தான் இவர் வேலை. சிருஷ்டி பண்றது பிரம்மா வேலை, காப்பாற்ற வேண்டியது விஷ்ணு வேலை. அவர் படுத்துட்டே காப்பாத்துறார், அது வேற விஷயம். நான் படுத்துட்டே எலெக்ஷன் ஜெயிப்பேன்னு சுற்றி சொன்னாலும் அவர் படுத்துருக்கிறது வேற வேணுச்சு. நான் முதல்ல சொன்னது வேடிக்கையாக சொன்ன வச்சுங்க, அவர் நாம முடிச்சிருந்தாலும் தூங்கிடுவோம், அவர் தூங்கிட்டே முடிச்சுருக்காருன்னு ஒரு கவி சொல்லியிருக்கான். யோக நித்ரான்னு பெயர், நித்ரா முத்ராம் நிகில ஜெகதி ரக்ஷணே ஜாகரூகம். அந்த கவி அந்த லட்சுமிய பாயிண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு ஜாகிரதையா இருங்க, இம்பேலன்ஸ் வரவேண்டாம்னு சொல்றதுக்காக சொன்னான். இவருடைய போர்ட்போலியோ என்ன, இவர் எப்பேற்பட்டவர், இந்த ருத்ரங்கிறவர் வேத வடிவமா இருக்கார். வேத சிவ சிவோ வேத வேதாத்யாயி சதாசிவஹான் பெருமை எல்லாம் கூட சொல்றோம். அந்த இவர் என்ன பண்ணுவார், இவர் ரொம்ப கருணாமூர்த்தி. என்ன சார் எல்லாரையும் கொள்றாருன்னு கருணாமூர்த்தி அப்படின்னா, அது தெரியவா தெய்வத்துக்குள்ள நிறைய இருக்கு. வேண்டு வேண்டு பாதி 80% துக்கம்தான் இருக்கு, 20% தான் மேக்சிமம் சுகம் இருக்கு. இது இவனுக்கு ஒன்றும் தெரியாம நிம்மதியாக கொஞ்சம் நேரத்துக்கு வைக்கலாங்கிறதுக்காக ரொம்ப குழப்பம் வந்து பணக்காரங்களும் தூக்கம் இல்லை, ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்து தூங்க வைக்கிறேன். திருதராஷ்டிரன் தூக்கம் வராம தெரிஞ்சாங்க நானும் கடைசியில் வயசானப்பு வயசானாலே தூக்கம் குறையும்பா. அப்புறம் பண்ண தப்பெல்லாம் வேற நிறைய, எல்லாரும் போயிட்டா அவன் வந்து விதரோட கொடுத்து அப்பா எனக்கு தூக்கம் வரமாட்டேங்கிறது என்ன பண்றதுன்னா டாக்டரை கூப்பிட சொல்லாம். வேதாந்த பாடம் சொல்றவரை கூப்பிட்டான் சனத்து ஜாக்கர்த்தம் ஒருத்தர். ஏன்னா வேதாந்த கடமையை சொன்ன தூக்கம் வந்து அவர் ஆனா சும்மா இருக்காம இந்த ரெண்டு மூணு ஆசாமிகளுக்கு தூக்கம் வராது. பணம் நல்ல வழியில் இல்லாம எக்கச்சக்கமா சேர்த்தவன், அப்புறம் பொறுத்தார் கெடுக்கணும்னு விஷம் விஷம் கொடுத்தவன், பொறுத்தார் சொத்தா அபகரிச்சென்றவன், ட்ரூகட் மைண்டாவே எப்பவும் இருக்கிறவன், இந்த நாலு பேருக்கு தூக்கம் வராதுன்னார். ஒவ்வொருத்தருக்குமே தூக்கம் வராது. நாலும் அண்ணா உங்கள்கிட்ட இருக்கேன். அண்ணா அண்ணா திருதராட்சணம் அண்ணா தான் அக்கா சொல்றேன். அண்ணா அண்ணானே யாரும் தான் சொல்லி விதர் சொல்றார். அண்ணா இந்த நாலு ஐட்டமும் உங்கள்ட்ட மாட்டேன்றது சேர்ந்தாப்புல இத்தனை நாள் நீங்க தூங்கினதே கிருஷ்ணர் கிருப்ப. அதனால இது மாதிரி தப்பெல்லாம் பண்ணணும் தூக்கம் வராது. உங்க டாக்ஸ் கட்டணும்னு தூக்கம் வரும்போது டாக்ஸ் கட்டுறாங்கன்னா இந்த கத்துக்கான தூக்கம் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா ஒண்ணு பண்ணுவோம், என்ன பண்ணாலும் ஆத்மவிசார சாஸ்திரத்துக்கு போனேன்னா துக்கங்கள்லாம் போயிடும். நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணணும் வேதாந்தது நீயே பண்ணேன். நான் தம்பியா வேற இருக்கேன், ஜாத்தியில சூத்திரனா பிறந்து விட்டேன், அதனால நேர குருவா இருந்து உபதேசம் பண்றதுங்கிறது அந்த ஜாத்தியினால புறவிட்டுடா இருக்கு, ஞானம் இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒருத்தர் வருவர், அவர் பிரம்மா அவருடைய மானச புத்திர சனக சனந்தன சனத்குமார சனத் சுஜாதன்னு நாலு பேர். அந்த சனத் சுஜாதரை இவர் இங்கேன்னு நினைக்கிறார். யாரு இவர் செல்போன்ல கூப்பிடத்தான் செய்யலாமல் ஆக்ஷன் வர மாதிரி வல்லன்னு வந்துட்டு தான் நீங்க ஒரு அமுதம் தான் நான் அங்கே நீங்க வந்துடுவேன். அது வந்து 50 வருஷம் கழிச்சு வரும், ஆளை பிடிச்சி இழுக்குன்னு வரும். இவர் விதுரர் எவ்வளவு உயர்ந்தவருங்கிறத இதை நீங்க கதையில கேட்டீங்களோ இல்லையோ, இவர் இங்க உட்கார்ந்து நினைக்கிறார் சென்சியரா சனத் சுஜாதர் வந்து நிற்கிறார். நீங்க நினைச்சு வர சொல்லுங்க, நான் விதுரர் தான்.
அவரை விட்டு வேதாந்த உபதேசம்னு சொல்றார். சனசுஜாத்தியம்னு ஒரு புஸ்தகம், அதுக்கு ஆதிசங்கர் பாஷ்யம் பண்ணியிருக்காரு. வேதாந்த பல புஸ்தகங்கள்ல சனசுஜாத்திய பாஷ்யம்னு ஒண்ணும், அது புது தினசா திருதராட்சம் கேட்டு அவர் பதில் சொல்வி. நாலு அத்தியாயம் பெரிய ரத்னமான மூணு ஐட்டம் தான் பாரதத்துல. ஒன்னு விஷ்ணு சஹஸ்ரநாமம், ரெண்டாவது பகவத்கீதை, மூணாவது சனசுஜாத்தியம். இந்த மூணுக்கும் இவர் பாஷ்யம் பண்ணியிருக்கார் ஆதிசங்கர். சனசுஜாத்தியம் பாடங்கிறதுங்கிறது ஒரு தனியா இருந்தேர். அந்த சனசுஜாத்தர் வந்து அங்க சொல்லும் பொழுது தூக்கம் வராத்து காரணம் இந்த மாதிரி ஏமாத்திர வேலைகள்லான்னு சொல்லி வேதாந்தம் வந்தா சர்வதுக்கம் போறேன்னு சொன்னார். சொல்லுவார் அப்பேற்பட்டதான பரமேஸ்வரன் தூக்கத்தை கொடுக்கறதுனால நல்லதுதான் வச்சுண்டாக்க அவர் கருணாமூர்த்தின்னு சொல்லுவார். அது விட்டுருவோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் மெயினான ஒரு ஸ்லோகத்தோட இன்ட்ரடக்ஷன் இதை ஆரம்பிச்சு அப்புறம் இந்த மாதிரி சொல்லுவோம். இந்த விஷம் வந்த கதையை முதலே பார்த்தோம். விஷம் வந்த உடனே விஷ்ணு என்ன பண்ணார், அது வரைக்கும் கடைஞ்சு கடைஞ்செல்லாம் இந்த விஷம் வந்தோடனே எத்தையா ஒரு வழி பண்ணக்கூடாது, அவர் பண்ணப்படாது சிவந்தான் பண்ணணும்னு அதனுடைய டெஸ்டினி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்னு விஷயம். ஏன்னா இல்லைன்னா விஷ்ணு எல்லாம் வைஷ்ணவெல்லாம் என்கிட்ட கோச்சுப்பா, அவரால் விஷத்தை அடக்க முடியல. அதுக்காக பரமேஸ்வரன்ட்டு போனார் சொல்லலாம், யோசிச்சுப்போம். இவரை சேர்ந்து ஓடினார் இங்கே இருந்து கேலாஸ், அவரை கடையும் போது நீங்களும் கூட இருந்தோம்னு சொல்லக்கூடாது. நான் அந்த முதல்ல ஞாபகம் இல்லை, இப்போ தான் வந்து எவ்வளோ போயிட்டு வாங்குவோம் பிரஸ்டீஜ் பார்க்கறதுக்கு மற்ற பேரில். அவர் என்ன பண்ணாலும் வாங்குவோம், இவர் அவர் என்ன உறவுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா. மச்சினர் சிவனுடைய ஒய்ஃபனுடைய பிரதர் விஷ்ணு, வைஷ்ணவாளுக்கும் ஸ்மார்த்தவாளுக்கும் கல்யாணம் அன்னைக்கே ஆயிட்டுங்கிற அவசம். அது பரவாயில்ல, ஃபாரினருக்கும் இந்தியனுக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருக்கோம். ஆம்பளைக்கும் பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் ஆயிட்டு இருக்குன்னு போய் ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பொம்பளைக்கும் கூட வந்துட்டு இருக்காது. இது உலகம் போற விஷயத்த நம்மால இப்ப பேசவே நல்ல வேலையா விஷ்ணு அங்கேருந்து அந்த மச்சினர் வந்து அச்சுந்தேரி அச்சுந்தேரி என்ன, நாங்கள் ஒரு பிசினஸ் பண்ணோம், அதுல முதல் ப்ராஃபிட் ஒன்று வந்திருக்கு, அது உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அப்படியே அவர் பேச்சுல ரொம்ப கிட்டீங்க. விஷம் வந்திருக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு அப்படி சொல்லிக்காம, நாங்கள் ஒரு பெரிய இந்த சமுதிரத்தை கிடையிறதும் பெரிய ப்ராஜெக்ட், இதில் முதல்ல வந்து என்ன முதல் மாதம் சம்பளம் வந்தால் குருவுக்கு கொடுக்குறேன்னு அவசம். அவன் என்ன பண்ணிட்டான், முதல் மாதம் வாங்குற சம்பளத்தேன்னு சொல்லியிருந்தான். அவனுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு வந்தது, 10,000 ரூபா கொடுங்க போகிற முதல்ல, நான் முதல்ல வாங்குறது குருவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், பாக்கி 1,90,000 அடுத்த மாதம் சேர்த்து கொடுக்குறேன்ட்டான். இவ்வளோ கிட்டிகாரத்தனங்கிறேன் நம்மளெல்லாம், இந்த சுவாமியோ குருவோ அனுகிரகமாக பண்ணுவேன், முதல் மாதம் வாங்குற சம்பளங்கிறது தெரியவா. இந்த மாதிரி புத்திசாலித்தனம் நிறைய இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லாம் ஆத்மாச்சாரம் ஃப்ரீ. தெரியவா வரதட்சணை வாங்குவாங்கன்னா கீழே வாங்குவோங்கிறோம், கையில் வாங்குவேன். இப்போ ஒத்துறையும் ஒரு தட்சணையும் கையில் வாங்குறதுல எல்லாம் ஆன்லைனில் பேங்கில் போடுறது, பணத்தை தொடரதே இல்லை. எல்லாரும் பெரிய சன்னியாசி நம்மளாம், இன்னும் பணம் தொடாத சன்னியாசின்னு தெரியும். இப்போ யார் சன்னியாசி இல்லை சொல்லுங்க, யாராவது சம்பளம் வாங்குறாங்க, டாக்டர்லாம் ஃபீஸ் வேணாம் இப்படி வாங்குறாரு, டாக்டரும் கட்ட சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். வைதிகாலே இப்போ கட்ட சொல்லிடுறேன், மொத்தமாக 10 லட்சத்துக்கு கட்டி விடுங்க சார், நான் கல்யாணத்தை பார்த்துக்கிறேன். ஆன்லைன் புக்கிங், நோ டிரான்சாக்ஷன் இன் ஹேண்ட். அது மாதிரி இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணேன் முதல் இது வந்திருக்கு. என்ன வந்தது, இந்த விஷம் வந்திருக்கு, சாப்பிட்டு நீங்கள் எல்லாம் காப்பாற்றணும், விஷத்தை சாப்பிட்டா உயிர் போயிடுமே, அக்காவுக்கு வைத்தியம் வந்துருமேன்னு இவருக்காக கவலைப்படணும் இல்லை, அவளால் கவலைப்படுறாங்க. என்ன நடந்தது, பாகவதத்தை பார்க்கணும், சிவச்சரித்திரம் பாகவதத்தில் தக்ஷ யஜ்ஞத்தை சொல்லும் பொழுது இதை பற்றி பெருமையாக சொல்கிறார். இதில் மெயினாக இதை 2-3 இடத்த எடுத்துக்கா சிவானந்த ஹரியில் இவர் போய் கேட்டார், ஆதிசங்கர் ஒரு இடத்த கல்பனை சொல்லுங்க, அதோட நீங்கள் நிறுத்திட்டு அப்புறம் முதல் சோகத்தை படிச்சுட்டு அடுத்த இதான். எந்த ஒரு விஷயமும் நம்ம இந்தியன் பண்பாட்டில் கல்யாணம் ஆயிட்டுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே தத்துவம், ஒருத்தருக்கு தெரியாம இன்னொருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம சாஸ்திரம் சொல்றது. அவளை ஸ்லேவா வச்சா, அவளை மாஸ்டரா வச்சா, அந்த கதையெல்லாம் இல்லை. இதெல்லாம் நான் அப்பப்போ கல்ச்சர் பற்றி சம்பவம் சொல்றேன். நம்ம சாஸ்திரம் ரெண்டு தத்துவம் இல்லை, ரெண்டு சேர்ந்து ஒன்றுங்கிறத காட்டுறதுக்காகத்தான் பார்வதி பரமேஸ்வரன் ஒரு ஸ்ட்ரைட் லைனை பைசெக்ட் பண்ண மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் சம உரிமையோடு இருக்க. இப்போ எந்த ஒரு காரியம் பண்ணதா இருந்தாலும் கிரகஸ்தன் முதல்ல மனைவியிட்ட பர்மிஷன் கேட்கணும், சன்னியாசம் வாங்கிக்கிறாங்க கட்டாயம் கேட்கணும், எழுதி வாங்கணும் ராஜ்யம் வைக்க
எல்லாம் கொடுக்க மாட்டான். ஏன்னா ஆண் வேலை செய்யறதுக்கு வாங்க. இவ அடியே அந்த காலத்துல அடியேன்னு கூப்பிடுவான், பேர் சொல்ல மாட்டான். உங்க அண்ணா வந்து கூப்பிடுறார், தம்பி வந்து கூப்பிடுறார், நான் போய் விஷத்தை சாப்பிடலாமான்னு பர்மிஷன் கேட்டார். நம்ம ஆத்து மாங்கியா இருந்தாலும் சரி, உங்க ஆத்து மாங்கி எந்த வாங்கி வாண்டா நாத்தா அப்படிலாம் ஒன்றும் பண்ணாங்க, என்ன பெரிய கஷ்டம்னு எல்லாம் என்ன வேணா போட்டுபோது, நீங்க இருந்தா தான் எனக்கு சௌகரியம்னு சொல்லணுமோ வேண்டாமோ, சாதாரண பதிவிரதையா இருந்தா கூட இவ பதிவிரதைகளுக்கு ரொம்ப சிறந்தவளா சோம் தவ சத்தீனா மச்சரமே இவ்வளவு சோத்திரம் வந்து வேகா சாப்பிடுவோம்னு ரொம்ப கேவலமா இருக்கிறது. இந்த இடத்துல சுகாச்சாரியர் என்ன சொல்றார் பாகவதத்துல, அவ்வளவு பூந்து வாழணும் அந்த புத்தகத்தை, பிரபாவஜான்வ மோதத்தான்னு ஒரு லைன் இருக்குங்க. அவருடைய மகிமை பிரபாவம் தெரிந்த பார்வதியானவள் அனுமதித்தாள். ஷீ பர்மிட்டட் பிகாஸ் ஷீ நோஸ் த கிரேட்னஸ் ஆஃப் ஹூம்னு போல டேஷ் இருக்குங்க. கிரேட்னஸ் தெரியும்னு பிராக்கெட்ட கடைசியில் விட்டா என்ன பண்றது, கணவனுக்கு எந்த விதமான விஷமும் ஒன்றும் பண்ணாது, அவர் ரொம்ப பெரிய சாமர்த்தியம் வாய்ந்தவர்னு கணவனுடைய பெருமைன்னு ஒரு வியாக்கியானம் பண்ணார். ரெண்டாவது வியாக்கியானம் பண்ணார், நான் இந்த ஆத்துல வாக்கப்பட்டு கணவனுக்கு மனைவியா வந்த என்னுடைய மாங்கல்ய பாக்கியத்தினாலும் பயப்பந்தாள். சுப்பிரபாவிஜா பதிப்பிரபாவிஜான்னு வியாக்கியானம் பண்ணியிருக்காரு. இது நல்ல சூட்சமா கவனிக்கணும். அதனால சரியும், அது ஒன்றும் ஆகாது, உலகத்து எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு உங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்றதுல எனக்கு என்ன கஷ்டம், என் கஷ்டத்தை பொறுத்திருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா உத்தமம்னு பேரு, என் கஷ்டம் இல்லாம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நடுத்தரம்னு பேரு, என்னுடைய சுகத்துக்காக உங்களை ஹிம்சை பண்ணா மனுஷ ராட்சசான்னு பேரு, எனக்கு நல்லதுல உங்களுக்கு இணைஞ்சல் தான் பண்ணுவேன்னு அவனுக்கு என்ன பேர் வைக்கணும்னு தெரியலன்னு. ஹியூமன் பீயிங்க நாளா பிரிச்சிருக்கார் பர்த்ஹரி, ஏதே சத்புருஷா பதார்த்த கடகா சுவார்த்தான் பரித்தேஜையே, தன்னலனை கருதாமல் கஷ்டப்பட்டு புரத்தியாருக்காக வாழக்கூடியவர் சத்புருஷால் மகாபிரிவாங்க. சாமான்யாஸ்து பிரார்த்தம் உத்தியமபிதா சுவார்த்தாவிரோதேனையே, நடுத்தரமான ஆசாமியா இருந்தா எனக்கும் சௌரியமா இருக்கணும் உங்களுக்கும் சௌரியமா இருக்கணும், ரெண்டு பேரும் உங்களுக்கும் ஹெல்ப் பண்றேன், எனக்கு அநீங்க மியூச்சுவல் ஃபண்ட் இது சாமான்யம், எனக்கு நல்லது ஒண்ணுங்கிறதுக்கு உங்களுக்கு இணைஞ்சு எல்லாம் பண்றது. மானுஷ ராட்சசாக தேனி, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தேனி நாம எதுல இருக்கோம்னு பார்க்கணும். தேனி மானுஷ ராட்சசாக பரஹிதம் ஸ்வார்த்தாய நிக்னந்தியே, பர்த்ருஹரின்னு பெரிய சக்கரவர்த்தி பெரிய வித்வான், அவருடைய புத்தகங்களை படிச்சான், நீதி சேதத்தை எடுத்து கூப்பிடலாம் முடியும், என்ன சொல்றதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கலந்து சொல். ஏன்னா மேட்ரு சுவாமிகள்னு ஒரு பெரியவர் இருந்தார் அங்கே பெரியவாழ்கிட்ட தெரியுமே உங்களுக்கு, ராஜகோபால சுவாமிகள் எல்லாம் ரொம்ப வேண்டியவர், எங்கள் அப்பாட்ட பூரா அத்தியனம் பண்ணார். அவரோட நான் ஹாஸ்டலில் ஒரு வருஷம் இருந்தேன் மேட்டூரில். அவர் நீதி சதகத்தை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க, ஒரு சாஸ்திரஜரா இருந்து நீங்கள் அதை சொல்றதுதான் நல்லாயிருக்கும், அது உலகத்துக்கு தெரியணும், வேத பாஷம் படித்தாலும் போடாது வேதாந்தம் படித்தாலும் போடாது, அதை ஞாபகம் வச்சுக்கிறேன். அவர் என்ன பண்ணார், மூணாவது கேட்டதை சொல்லிட்டார், நாலாவது என்னன்னார், இவனுக்கு ஒரு விதமான லாபமும் கிடையாது, உங்களுக்கு இணைஞ்சல் பண்ணுறதே வேலை, இவனுக்கு என்ன பேருன்னார், உத்தமர்கள் சாதாரண மனிதர்கள் மனித ராட்சசர்கள் இன்னைக்கு என்ன பேருன்னார், இனிமே தான் பேர் தயார் பண்ணும். அவரு தேகே நஜானியுமே அவ்வளவு மோசமான ஆள்னு பரோபகாரம் பண்றது ஒன்னும் எடுக்கலை, பிரபாவம் தெரிஞ்சு கொண்டார்னு சொல்லிருக்கார். அப்படி வந்து தன்னுடைய போர்ட்போலியோ உலகத்தை அழிக்கணுங்கிறது, விஷம் வந்து அழிச்சதுன்னா தன் வேலை நிம்மதியா போச்சுன்னு பேசாம, நீங்க வந்து அங்க வரவே வேண்டாம் சார், உங்களுக்கு உள்ள டாக்டர் ஃபீஸை கொடுக்குறேன்னா நீங்கள் எதுக்கு அங்கே போகணும், ஃபீஸை கொடுத்துட்டு சாமி பண்ணியானே, இதே போல தான் வைத்தியத்தை ஜபம் பண்ணவே வேண்டாம், தட்சிணா ஆத்து போறேன்னா வேறு ஜபம் பண்ணும், இவருடைய வேலையை இவர் விஷம் பண்ணி விடுறதுன்னா இவர் பேசாம இருக்க வேண்டியதானே, எது வந்தாலும் காப்பாத்துறேன்னு எலெக்ஷன்ல ஓட்டு எடுத்துக்கிற மாதிரி எடுத்துட்டு படுத்துட்டு இருக்கிறதான விஷ்ணு, அவர் என்ன பார்க்கணும், அதை அவர் டியூட்டின்னா அது, இவர் எதுக்கு எங்கே போறார், அங்கதான் சிவனுடைய உத்தம். பிரத்யாருடைய வேலையா இருந்தாலும் என்ன கஷ்டமா இருந்தாலும் உலகத்தை காப்பாற்றணுமே அப்படிங்கிறதான கருணை உலகத்தை அழிக்கிறவருக்கு இருக்கு. இந்த கருணையை பத்தி ஸ்ரீருத்ரன் நிறைய இடத்துல சொல்றது, நமக்க பர்தினே சத்யுத்தகேஷாயச்ச, நமக்க பர்தினே சபுலஸ்தகேச்சா, எதக பர்தினே அப்படிங்கிற இடத்துல சொல்றது கங்காவதரணத்தை பத்தி.
நம்ம நீலகிரீவா சிதிகண்டா சர்வா காட்டமா ஜரா நீலகிரீவா சிதிகண்டா நீலகழ்த்தன் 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 இல்ல நீலகழ்த்தன் கமிட்டன் லாவுகளா போதனா நீலகிரீவா சிதிகண்டா. ஏன்னார் இந்த விஷத்தை உள்ளையும் போக்காம வெளியிலையும் நிறுத்தி வைக்காம உள்ள போச்சுன்னா உள்ள சூக்ஷமான அம்சங்கள்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் வேண்டியது எல்லாம் அங்க இருக்கு. அது போச்சுன்னா இது போடும் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் மாதிரி அங்க எல்லாம் சின்னதா வச்சிருக்காரு, உள்ளுக்குள்ள குச்சித்தமா எல்லாத்தையும் வச்சிருக்காரு, அது போயிடும். அப்புறம் வந்து இங்க இருந்தா இது போடும் நடுப்பு நிக்கட்டும் அப்படின்னு நிக்க வச்சிருந்து நீலகண்டன் பேர் அடைஞ்சாரே. அவருடைய கருணை என்ன சொல்லுவேன் என்ன சொல்லுவேங்கிறதுக்காக 50 தரம் திருப்பி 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 வருது. நமஸ்தே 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 நமோனுமா திருப்பி திருப்பி வரும். அப்படி காப்பாற்றினதான சிவனை பத்தினதான ஒரு பக்தி பிரதானமான ஒரு கிரந்தத்தை பேசிக்கா வச்சுப்போம். இதுல இருந்து என்னென்ன வருதோ அதெல்லாம் சொல்றேன். சிவானந்த லஹரி சௌந்தர லஹரின்னு பேர் இருக்கு. இது சிவானந்த லஹரின்னு பேரு. இது கிரேட்டஸ்ட் எபி. அதுல முதல் ஸ்லோகம் மட்டும் சொல்லிட்டு நீங்க பூர்த்தி பண்றோம். கலாபியாம் சூடாலங்கிருத சசி கலாபியாம் கலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் பவது மே சிவாபியாமஸ்தோகத்ருபுவனசிவாபியாம் ப்ருதிபுனர்பவாபியாம் ஆனந்தஸ்புரதனுபவாபியாம் நபிரியம். சேர்த்தே தேசம் திருச்சி பேசப்படாதுன்னு பண்ணி பிடிச்சிங்க பார்வதி பிரணேஸ்வர்கள். இவாளுக்கு தான் ஒரே பேர் சிவஹான்னு பேரு, அவளுக்கு சிவான்னு பேர். நாராயணன் நாராயணின்னா நாராயணி இல்லை, நாராயணின்னு பேர். நாராயணங்கிற பேர் லக்ஷ்மி இல்ல நாராயணன் இல்ல தப்பாச்சுக்காய்ங்க. நாராயண பத்னின்னு தான் சொல்லணும். பிரம்ம பத்னி தான் பிரம்மஜாயா சரஸ்வதி. இவரு சிவர் அவர் சிவா அப்படி பரமமா. ஏன்னா இருக்கிறதே ஒரு வடிவம் தானே. இருந்தாலும் இவர் ரெண்டா வச்சு நம சிவா தாம் மங்களத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு நமஸ்காரம் தான்.